ஓம் நம சிவாய. இன்னைக்கு திருவெம்பாவை பாசுரம் 13 எப்படி பிரிக்கிறது, எப்படி பாடலாம், எப்படி அதனோட அர்த்தம் என்னங்கிறதெல்லாம் பார்க்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்கப் பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பாட்டா பாடிடலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, கருப்பு நிறத்தில் குவளை மலர்களும் குளத்துக்கு நடுவில் இருக்குது. கருப்பு நிறத்தில் குவளை மலர்கள் நடுவில் இருக்குது. அதை சுற்றி என்ன இருக்குதுன்னா தாமரை மலர்கள், சிவப்பான நிறத்தில் தாமரை மலர்கள் இருக்குது. நீர்க்காக்கைகள் நீரில் அப்படியே மிதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குளத்தில் தன்னுடைய அழுக்க கழுவுறதுக்கு அப்படின்னா என்ன, குளிக்கிறதுக்கு வர்ற மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாம் என்னன்னு சொல்கிறாங்க, நமச்சிவாய அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரணத்தில் இது இந்த மாதிரி இருக்கிறதுனால எப்படி இருக்குது இந்த குளம் அப்படின்னா, சிவனையும் பார்வதியும் சேர்ந்து பார்த்த மாதிரி இருக்குது. அதாவது கருங்குவளை மலர்கள், அதுக்கு பக்கத்தில் அந்த தாமரை மலர்கள், கருங்குவளை மலர்களை சிவனுக்கும் தாமரை மலர்களை பார்வதி தேவிக்கும் ஒப்பிட்டு நீர்க்காகைகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது எங்களுடைய சிவனையும் பார்வதியும் மாதிரி காட்சி அளிக்குது அந்த குளம் அப்படின்னு அந்த குளத்தை வர்ணிக்கிறாங்க. அப்படி தாமரை மலர்கள் எல்லாம் நிறைஞ்ச இந்த ஒரு தெய்வீகமான இந்த குளத்தில் நம்மளுடைய சங்கு வளையல்கள் ஒலிக்க, கால் சிலம்புகள் கலகலவென்ன ஒலி எழுப்புற அளவுக்கு நம்ம நீராடி விட்டு அந்த சிவனை வழிபடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை குடைந்துனா அது அந்த குளத்தில் நீந்தி போகும்போது இந்த கையில் இருக்கிற சங்கு வளையல்களுடைய சப்தமும் கால்களில் இருக்கின்ற அந்த கொலுசுகளுடைய சப்தமும் கேட்கும் இல்லையா. ஸோ அப்படி நம்ம அந்த நமச்சிவாயா அப்படின்னு அந்த சிவனை நாம் பாடணும் அப்படின்னு இந்த பாசுரம் சொல்லுது. வரி வரியாக பார்ப்போமா. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால். அந்த கருங்குவளை மலர்கள் நிறைஞ்ச, அதுக்கு பக்கத்தில் செங்கமல பைம்போதால், செங்கமல அது தாமரை மலர்கள், கருங்குவளையும் தாமரை மலரும் இருக்கக்கூடிய அங்கங்குருகினத்தால், அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த நீர் காக்கைகள் இருக்கிற அந்த தங்கள் மலங்கழுவுவார் தங்களுடைய அழுக்கை கழுவுறதுக்காக அங்கே வரக்கூடிய மக்கள் சார்தலினால் அந்த அவங்க சொல்கிற அந்த நமசிவாய என்ற அரவத்தால்னா சப்தத்தால் அப்படின்னு அர்த்தம். ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்கிற அந்த சப்தத்தால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும், அதாவது அந்த பார்வதி தேவியும் எங்கள் சிவபெருமானும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து அதாவது அந்த மாதிரியான ஒரு காட்சி அளிக்கக்கூடிய அந்த குளத்தை அதற்கு நடுவில் நாம் பாய்ந்து அங்கே குடைந்து சொன்னாங்க இல்லையா, இங்கே பாய்ந்து எப்படி பாயும் பொழுது அந்த ஸ்விம் பண்ணும் பொழுது எப்படி இருக்கும், சங்கம் சிலம்பம் காலில் இருக்கக்கூடிய அந்த சிலம்பானது கலந்தார்ப்ப அந்த ஒலி எழுப்ப, அந்த காலில் இருக்கக்கூடிய தண்டையும் சங்கம் கையில் இருக்கக்கூடிய சங்கு வளையல்களும் சேர்ந்து கலந்து ஒலி எழுப்ப, கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, தன்னுடைய மார்பகங்கள் பொங்கும் அளவிற்கு அங்கு நீராடி புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட
ஒரு குளத்தில் நாம் நீராடிக்கொண்டு அந்த சிவபெருமானை நாம் வழிபடுவோம். அப்படி நீராடிக்கொண்டே வழிபடுவோம். எம்பாவாய் பாவாய் நம்ம அப்படி நீராடிக்கொண்டே வழிபடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துடைய அர்த்தம். ஒரு தடவை பாடிடலாமா? பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்கப் பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அடுத்ததில் நம்ம பாசுரம் 14 எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.